வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஃபயர் இஎல்வி சிஸ்டத்தை பற்றி நம்ம இப்போ படிச்சுட்டு இருக்கோம். இஎல்வி சிஸ்டத்தில் நம்ம ஃபயர் அலாரம் சிஸ்டத்தை பற்றி ஃபயர் அலாரம் சிஸ்டம் ஃபண்டமெண்டல்ஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? ஃபயர் அலாரம் ஃபண்டமெண்டலில் நம்ம பார்த்தது என்னென்னா டிடெக்டர்ஸ், அதான் இன்புட் மாடல், அதாவது டிடெக்டர்ஸ். அதுக்கப்புறம் ஃபயர் அலாரம் பேனலோட ஃபயர் அலாரம் பேனல் எத்தனை பேனல் இருக்குது அதை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். டிடெக்டரில் பல வெரைட்டி ஆஃப் டிடெக்டர் இருக்குது. போன தடவை நான் சொல்லியிருந்தேன். அதை பற்றி ஒரு டிடெக்டர்லேயும் உள்ள கேரக்டரிஸ்டிக், அது இல்லாமல் அதோட டைப்ஸு எல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோவில் பேச போகிறது என்னென்னா கேரக்டரிஸ்டிக்கை பற்றியும் டைப்ஸை பற்றியும் நம்ம பேச போகிறோம். அந்த டைப்ஸில் என்னென்னா எப்படி ஆக்டிவிட்டி ஆகுது, அது எங்கெங்கே யூஸ் பண்ணுறாங்க, அந்த விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்னென்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அது என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு விளக்கம் தருகிறதுக்கு உறுதியாக இருக்கேன். ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு இயல்பு சிஸ்டத்தில் உள்ள சந்தேகங்கள் மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி தர முடியும். அது இல்லாமல் நான் என்னோடய சைட்டில் நடக்கிற, அதாவது நான் இப்போ ஒர்க் பண்ணுறது ஒரு பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? இப்போது பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் என்னென்ன நான் ட்ரிபிள் ஷூட் பண்ணுறேன் அதை நான் வீடியோ எடுக்கிறேன். அதை லைவ் செக்ஷனாக என்னால் காமிக்க முடியாது. ஏன்னா பிளான்ட் ஏரியானால் அங்கே லைவ் செக்ஷனுக்கு அலோடு கிடையாது. நான் அதை ரெக்கார்ட் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதில் சில கரெக்டான வீடியோ கரெக்டாக இல்லாமல் இருக்கும். ஏன்னா அங்கே செக்யூரிட்டி ப்ராப்ளம்லாம் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்காக சில செக்ஷனை நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு இதன் மூலமாக தெரிவிக்கிறேன். அப்போ உங்களுக்கு இன்னும் கூட நாலேஜ் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஃபயர் அலார்ம் சிஸ்டத்தை பற்றி மட்டும் கிடையாது, அடுத்தது நம்மளோட செக்யூரிட்டி சிஸ்டத்தை பற்றி தான் அதிகமான அறிவு நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுவும் நல்ல ஸ்கோப்புள்ள ஒர்க் ஆகும். நிறைய ஸ்கோப் இருக்குது. அதில் ஸ்கோப் இருக்கிறது மட்டும் கிடையாது, வெளிநாடுகளில் எல்லா வெளிநாடுகள்லையும் இந்த ஸ்கோப் அதிகமாக இருக்குது. நான் இப்போது ஒமான்லேயே ஒர்க் பண்ணி அடுத்து கத்தார்லேயும் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் இதை சொல்கிறேன். நீங்கள் சாதாரணமாக ஒரு டெக்னீஷியனாக ஏறி வர்றதுக்கும் இது போல் இஎல்வி டெக்னீஷியனாக ஏறி வர்றதுக்கும் ரெண்டுக்குள்ள வித்தியாசங்கள் நிறைய உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் தெரியும். அது இல்லாமல் நான் இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி என்னோடய ஃப்ரெண்டை கான்டாக்ட் பண்ணேன். அவர் சிங்கப்பூர், கத்தார், துபாயில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனால் அவருக்கு ஃபயர் அலாரத்தில் ஒயரிங் பண்ணியிருக்காரு, ஃபயர் அலாரம் ஒயரிங் பண்ணியிருக்காரு, சிசிடிவி ஒயரிங் பண்ணியிருக்காரு, அக்சஸ் கண்ட்ரோல் ஒயரிங் பண்ணியிருக்காரு. ஆனால் நம்ம எதுக்காக அந்த ஒயரிங் பண்ணுறோம், அது என்னன்னு அவருக்கு தெரியவே இல்லை. நான் அவர்கிட்ட பேசும்போது இந்த வீடியோ அவர் பார்த்துட்டு என்கிட்ட கேட்டார், இப்படி தான் இதுதான் அதுவா, நான் நிறைய ஒயரிங் பண்ணியிருக்கேன் ஆனால் அதை பற்றி தெரியாமல் விட்டுட்டேன், எனக்கு இதுமாரி இன்டர்வியூ வந்துச்சு ஆனால் என்னால் சொல்ல தெரியல அப்படின்றது. அதனால தான் நான் எப்பொழுதுமே சொல்கிறேன், இதுமாரி நீங்கள் வீடியோ டெக்னிக்கலாக நீங்கள் படிக்கும்போது டெக்னிக்கல் உள்ள வீடியோகள் நீங்கள் பார்க்கும்போது இதுமாரி நாங்கள் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு, என்னுடைய இந்த நாலேஜை உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்காக தான் இந்த சேனலே நான் உருவாக்குனது. ஏன்னா நானே இந்த ஃபீல்டுக்குள்ளே என்ன சொல்கிறது, எனக்கு தெரியாமையே உள்ளார வந்தவன் தான். நான் தெரியாமல் உள்ளார வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நிறைய விஷயங்கள் இருக்குது. நானும் ஃபண்டமெண்டலாக ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக்கல் தான் இருந்தேன். எலக்ட்ரிக்கலில் நான் ஒரு எலக்ட்ரிக்கலாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். எலக்ட்ரிக் டெக்னீஷியனாக இருந்து அதில் தான் இருந்துகிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு தெரியாமல் உள்ளார குழஞ்சி அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு படிப்படியாக என்னோடய முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்குது. நல்ல ஸ்டேஜுக்கு நான் வந்துட்டேன். எனக்கு ஒரு நல்ல சேலரியும் இருக்குது, நல்ல பேக்கேஜ் இருக்குது, என்னோடய ஃபேமிலி இங்கே கூட்ட வர முடியும், எல்லா விஷயங்களும் இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கற்றுக்குறீங்களோ அதுதான் உங்கள் நாலேஜ் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கேதர் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். ரெண்டாவது கல்ஃபை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்டர்வியூவில் எப்படி நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு சேலரியும் உங்களோட பொசிஷனும் தீர்மானம் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? நீங்கள் ஹார்ட் ஒர்க்கர் அதெல்லாம் செகண்டரி. நீங்கள் ஒரு கம்பெனியில் சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய திறமைகளை காமிக்கிறது செகண்டரியான பார்ட். அது உங்களுக்கு லாங் ஸ்டாண்டிங் வரதுக்கான ஒரு வாய்ப்பாக அமைகிறதுக்குள்ள, ஒரு நல்ல வாய்ப்பாக அமைகிறதுக்குள்ள ஒரு இதாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல் நாங்கள் ஒரு இன்டர்வியூவில் ஒரு விஷயம் கேட்கும்போது ஃபயர் அலாரம்னா என்னான்னு கேட்டால் நீங்கள் சொல்ல தெரியணும். அதான் நான் முன்னாடியே சொல்லிட்டு இருக்கேன். ஒரு சிஸ்டம்னா ஷார்ட்டாகவும் விளக்க தெரியணும். அதான் உங்களுக்கு அதுக்காக ஷார்ட்டாக நான் சொல்லியிருந்தேன். ஃபயர் அலாரம்னா என்னான்னு சொல்லியிருந்தேன். டிடெக்ஷன், ஐடென்டிஃபிகேஷன் சொல்லி 3 இது காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. கரெக்டுங்களா? அது நீங்கள் எப்பொழுதுமே ஒரு ஷார்ட்டாக எப்பொழுதும் மைண்டில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, டிடெக்டர்னா என்ன அப்படின்றது என்ன டைப் இருக்குது அவ்வளோதான். அதோட ஃபங்க்ஷன் என்ன, சின்னதாக நீங்கள் அவங்க கேட்குறதுல ஒரு சின்னதாக நீங்கள் அது கொடுத்தீங்கன்னா சரி உங்களுக்கு
ஏதோ ஒரு நாலேஜபிள் இருக்குது, கண்டிப்பாக உங்களை அவங்க கம்பெனியில் எடுத்தாங்கன்னா இது கம்பெனிக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த வீடியோ இந்த இன்டர்வியூ மூலமாக அவங்க தெரிஞ்சுப்பாங்க உங்களை பற்றி. அதனால தான் இந்த நாலேஜை வந்து எப்பொழுதும் கேதர் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு இடத்துக்கு போனோம் ஏதோ நம்ம செஞ்சோம் அப்படின்னு இருக்காதிங்க. எப்பொழுதுமே வந்து நம்ம வந்து ஒரு நம்மளோட தாயகத்தை விட்டு நம்ம வரும்போது நமக்கு எதுக்காக இங்கே வரோம், ஒன்லி மணி ஓரியன்ட் தான் வந்துட்டு இருக்கோம். அதனால் எவ்வளோக்குள்ள நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன, அது எப்படி நம்மளோட நாலேஜ் டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்றத மட்டும் நீங்கள் திங்க் பண்ணிவிட்டு இந்த சைடு ஏறி இந்தமாரி வெளிநாடுகளில் வந்தீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக பைசா உங்களால் டெவலப் பண்ண முடியும். எப்பொழுதுமே நீங்கள் வந்து நான் வந்து என்னால் முடியாது, எனக்கு இது போதும் அப்படின்ற மனப்பான்மையே விட்டுருங்க. என்னால் எது வேணாலும் பண்ண முடியும். கம்யூனிகேஷன்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். நான்லாம் ஹிந்தி வந்து நான் பாம்பேலேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். 5 இயர்ஸ் வந்து பாம்பேயில் ஒரு கம்பெனி 2 கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன், நாலேஜ் நல்லா கேதர் ஆனிச்சு. ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு கம்பெனியில் ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக அங்கே போனீங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க உங்களுக்கு. அவங்க இதுமாரி இருக்குன்னு சொன்னாங்க. நான் அப்ளை பண்ணேன், எனக்கு அடுத்த வாய்ப்பு கிடச்சிது. என்னோடய ஃபேமிலியோடு நான் அங்கே இருந்தேன். 1.5 வருஷம் 2 வருஷம் என் ஃபேமிலியோடு இருந்தேன். அதுக்கப்புறம் பெரிய பெரிய ப்ராஜெக்டில் என்னால் இன்வால்வ் ஆக முடிஞ்சது. அதனால் நிறைய நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ண முடிஞ்சது. அந்த கேதரிங்கை வச்சு தான் எனக்கு வந்து ஒமானில் ஃபஸ்ட்டு சான்ஸ் கிடச்சிது. நான் வந்துட்டு யார்ட்டையும் வாய்ப்பு கேட்டோ பைசா கொடுத்தோ நான் வரல ஃப்ரெண்ட்ஸ். இதான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது. நீங்கள் எவ்வளோக்குள்ள நாலேஜ் கேதர் பண்ணுறீங்களோ, நானே இது போல் டெக்னிக்கலாக ஏதாவது படிக்கிறதுக்காக டெக்னிக்கல் சேனல்ஸ்லாம் பார்த்துருக்கேன். சரி, நமக்கு தெரியாது, நம்ம வேலை செய்வோம், நமக்கு தெரியும். ஆனால் அதோட கரெக்டான நாம்ஸ் அண்ட் நேம்ஸ் தெரியாது, அது எப்படி ஃபங்க்ஷனேஷன் தெரியாது. இது போல் நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அது எப்படி ஒர்க் ஆகுது, இதுமாரி வந்து நான் வந்து உங்களுக்கு அதனால தான் நான் வந்து இத்தனை வருஷத்தில் கேதர் பண்ண டெக்னிக்கல் நாலேஜ் அண்டு என்னோட போஸ்டரை வச்சு தான் நான் வந்துட்டு உங்களுக்கு இது பண்ணுறேன். இது உங்களுக்கு சொல்லும்போது எனக்கும் வந்து ரிமைண்ட் ஆகுது, நானும் ஒரு உற்சாக நிலைக்கு அடையிறேன். அதனால தான் சொல்கிறேன் நான். நீங்கள் வந்துட்டு இதை வந்து கரெக்டாக உங்களோட இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெரியும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வீடியோ பார்க்கும்போது சில விஷயங்களை நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதை வச்சுட்டு நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிங்க. நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறதுக்கு எனக்கும் ஈஸியாக இருக்கும். அப்படி கமெண்ட் கொடுக்கும்போது தான் எனக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நம்ம ஒன்று சொல்கிறோம், நான் பார்க்குறவங்க வந்து நமக்காக கமெண்ட் பண்ணுறாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெட்டராக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் செய்கிறதுக்காக நிறைய நான் முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருப்பேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து இது போல் டெக்னிக்கலாக படிக்கிறவங்க, இப்போ ஐடிஐ படிக்கிற பசங்க இதை பார்க்குறீங்கன்னா ஐடிஐ உங்களோட படிக்கிற பசங்களுக்கு வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். இது வந்துட்டு எலக்ட்ரிஷியன் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸி. எலக்ட்ரிஷியனு, ஒயர்மேன் படிக்கிறவங்க, அதுக்கப்புறம் ஏசி மெக்கானிக் படிக்கிறவங்க, அதுமாரி அதாவது எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து இதாக இருக்கும். டிப்ளமோ படிக்கிறவங்களுக்கு, பிஇ படிக்கிறவங்க கூட இது கொஞ்சம் பார்க்கலாம். நாலேஜபிள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வந்து ஒரு இது கிடையாது, இது டிப்ளமோ தான் படிக்கணும் அப்படி கிடையாது. நான் இதுக்காக சொல்ல வரேன்னா உங்களுக்கு நாலேஜ் கேதர் பண்ணிக்கலாம். நீங்கள் படிக்கும் போதே சில விஷயங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குறது ஸ்மோக் டிடெக்டர்ஸ். ஸ்மோக் டிடெக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா டைப் ஏ அண்ட் டைப் பி அண்ட் டைப் சி. அதில் பார்த்தீங்கன்னா அயனைசேஷன் ஸ்மோக் டிடெக்டர். இது வந்து வெரி ஸ்மோக் பார்ட்டிகல், வெரி ஸ்மால் உள்ள ஸ்மோக் பார்ட்டிகல்ஸ்லாம் ஐடென்டிஃபை பண்ணும். டைப் பின்றது ஃபோட்டோ ஆப்டிக்கல் ஸ்மோக் டிடெக்டர். இது வந்து ஸ்காட்டர் லைட், ஸ்மால் லைட்டு, இங்கே லைட்னா ஃபயரால் ஏற்படுற லைட்டு மூலியமாக சீக்கிரமாக வந்துட்டு உங்களுக்கு வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி நமக்கு ரிப்போர்ட் கொடுக்கும். டைப் சின்றது வந்து இது ரெண்டும் சேர்ந்தது தான், காம்பினேஷன் தான் வந்து டைப் சி. இது வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற இடம் எங்கெங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல வரேன். அதாவது பார்த்தீங்கன்னா பெட்ரூம்ஸு, ஸ்லீப்பிங் ஏரியாஸு, ஆஃபீஸஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங், அதாவது சீலிங்கு, ரூஃப், அதாவது ஒரு சீலிங்க்கு ஃபால் சீலிங்க்கு மேலேயும் இது யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது போல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ரைசரு, வந்து எலக்ட்ரிக்கல் ஷோரூம்ஸு, சுவிட்ச் ரூம்ஸு, கப்போர்ட்ஸு, அடுத்தது வந்து ஃப்ளேமபிள் லிக்விட் அசாடஸ் ஏரியாஸு, இது போல் இடத்துல வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதை வந்து தீர்மானிக்கிறத பார்த்திங்கன்னா டிசைனர், அதாவது இதுக்குன்னு டிசைன் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அவங்களுடைய அதாவது ஒரு இண்டஸ்ட்ரியலோ ஒரு பெரிய பில்டிங்லேயோ அதை அவங்க கொடுக்குற இன்புட்டை வச்சு அவங்க டிசைன் பண்ணுவாங்க. எந்தமாரி ஸ்மோக் டிடெக்டர் இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் பண்ணி அதுக்குன்னு டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து சஜஷன் பண்ணுவாங்க. இதேமாரி இந்தந்த ஏரியாவில் வந்து இந்த டைப்ஸ் ஆஃப் ஸ்மோக் டிடெக்டர் யூஸ் பண்ணால் வந்து ரெவலண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலமாக உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். கரெக்டுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம அடுத்த பார்க்க போகிறது ஹீட் டிடெக்டர்ஸ். ஹீட் டிடெக்டர்ஸில் 3 டைப் இருக்குது. ஒன்று டைப் ஏ, டைப் பி, டைப் சி.
டைப் ஏன்றது ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர், அதாவது ஒரு டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதோட இது வேல்யூ வந்து 58 டிகிரி. ஓகேங்களா. டைப் பியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்பீட்டு ரைஸ் எலமெண்ட் டெம்பரேச்சர் 6.7 to 8.3. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த டைப் ஏவும் டைப் பியும் சேர்ந்தது தான் மூணாவது டைப்பு. இது நம்ம எங்கெங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கிச்சன் ஏரியாஸ், அதாவது கிச்சன் ஏரியாஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு பொதுவாக வந்துட்டு இது வந்து அதிகமாக கிச்சன் ஏரியா இதுலேயும் அது பேர் நம்மளோட பெட்ரூம்ஸ்லேயும் யூஸ் பண்ணுவாங்க. பெட்ரூம்ஸ் ஹீட்டர்ஸ் எங்கே யூஸ் பண்ணுறாங்களோ அதேமாரி ஏரியாவிலையும் வந்து யூஸ் பண்ணுவாங்க இதை. கரெக்டுங்களா. கிச்சன் எக்ஸ்ட்ரா டக்ஸு, பெயிண்ட் ஸ்ப்ரே அதுபோல் இடத்துலையும் யூஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து தீர்மானிக்கிறது வந்துட்டு ஒரு டெக்னிக்கல் டீம் தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட் சைட்லேருந்து எப்பொழுதுமே ஒரு டீம் வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க, டெக்னிக்கல் டீம். அவங்க தான் வந்துட்டு கன்சல்டண்ட்டாக இருப்பாங்க, டெக்னிக்கல் கன்சல்டன்ட். அவங்க தான் வந்து இதை தீர்மானிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேம் டிடெக்டர்ஸ். ஃப்ளேம் டிடெக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா டைப்ஸ் என்னென்ன இருக்குன்னா, அல்ட்ராவயலட் டிடெக்டர், நியர் ஐஆர், இன்ஃப்ராரெட் தெர்மல் கேமராஸ், யூவி, ஐஆர் ஃப்ளேம் டிடெக்ஷனு, IR3 ஃப்ளேம் டிடெக்ஷனு, 3 IR UV ஃப்ளேம் டிடெக்ஷன், விசிபிள் சென்சார் அண்ட் வீடியோ. அதில் பார்த்தீங்கன்னா அயனைசேஷன், கரண்ட், ஃப்ளேம் டிடெக்ஷன், இது எல்லாமே வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸில் தான் யூஸ் பண்ணுறாங்க. இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்னால் கேஸ் பிளான்ட்டு, கெமிக்கல் பிளான்ட்ஸு, அது மேலே தான் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து வெளியாகிற கேஸோட அளவு, அதாவது கேஸ் இருக்குது, கேஸுலேருந்து ஃபயர் பண்ணுவாங்க. ஃபயர் பண்ணும்போது அதாவது கெமிக்கல் வந்து பிரிக்கும் போது அதில் வந்து தேவையில்லாத கேஸ்லாம் வந்து கெமிக்கல்ஸில் வர கேஸ் உண்டாகிற கேஸை வந்து எரித்து வெளியே விடுவாங்க. அதை டிடெக்ஷன் பண்ணுறதுக்காகவும் அது கரெக்டாக எரிஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஃபர்னஸில் வந்து கரெக்டான ஹீட்டு வந்து பரவிட்டு இருக்கான்றதை கண்காணிக்கிறதுக்காக தான் இந்த அயனைசேஷன் கரண்ட் ஃப்ளேம் டிடெக்ஷன் இது பண்ணுறாங்க. அடுத்து தெர்மோகப்பிள் ஃப்ளேம் டிடெக்ஷன்றது வந்துட்டு நம்ம வந்து பெட்ரோல் கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இது என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு ஆயிலேருந்து சில இதை இருக்கணும், இது அதில் வர கெமிக்கல்ஸ் வந்து அதையும் இதுமாரி தான் ஃபயர் பண்ணி வெளியே விட்டுட்டே இருப்பாங்க ஒரு பெரிய குழாய் மூலம். அதுக்கு பேர் சொல்லுவாங்க சிம்னின்னு சொல்லுவாங்க. அந்த சிம்னியில் வந்து எவ்வளோ அளவுக்கு வெளியில் எரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அளவுகோல் இருக்குது. அந்த அளவுகோலை கண்காணிக்கிறதுக்காகவும் இது வந்து கவர்மெண்ட்டால் நிர்ணயிச்சிருக்கு. ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் வந்து வெளியே விடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கேஸை எரித்து விடணும்னு சொல்லிட்டு ஒரு அளவுகோல் இருக்குது. அந்த அளவுகோலுக்கு தகுந்தாப்பில் இதை வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கு மேலேயும் இதை எரிஞ்சிச்சுன்னா இதை வந்து டிடெக்ஷன் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம பார்த்துருக்கோம் இன்ஃப்ராரெட் தெர்மல் கேமராவை பற்றி. நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நான் அதோட படத்தையும் இதையும் நான் உங்களுக்கு கரெக்டாக காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த பார்க்குறது வந்து டக்ட் டிடெக்டர்ஸ். டக்ட் டிடெக்டர் வந்து டக்ட் ஸ்மோக் டிடெக்டர். இது வந்து HVAC சிஸ்டத்தில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு ஏதாவது ஃபயர் ஆகிடுச்சுன்னா இந்த டிடெக்டர் வந்து ஆக்டிவேட் ஆகி அந்த டக்ட் டிடெக்ஷனில் உள்ள ஃபேனை வந்து உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த டிடெக்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து டக்ட்டு உள்ளார வந்து ஒரு சென்சார் மாரி வச்சு அந்த சென்சருக்கு வெளியில் வந்து இந்த டக்ட் டிடெக்டர் வந்து இது பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க முடியும். நம்ம அடுத்தது பார்க்க போகிறது பீம் ஸ்மோக் டிடெக்டர். இது வந்துட்டு ஐ சீலிங் பில்டிங்கில் தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து டிரான்ஸ்மிட்டர் அண்ட் ரிசீவர்னு 2 பார்ட் இருக்கும். டிரான்ஸ்மிட்டர்லேருந்து எப்பொழுதுமே வந்து ரிசீவர் சைடில் ஒரு இன்ஃப்ராரெட் உங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். அந்த இன்ஃப்ராரெட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து அதிகமாக எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னா ஸ்டோரேஜ் ஏரியா, அதாவது ஆயில் ஸ்டோரேஜ் ஏரியா, அதுமாரி வந்துட்டு பெயிண்ட்டு, கெமிக்கல் ஸ்டோரேஜ் ஏரியாவில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கும்போது இந்த ரிஃப்ளெக்ஷனில் வந்துட்டு ஏதாவது வந்து உங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா உடனே வந்து இது டிடெக்ட் பண்ணி நம்மளோட டிடெக்ட் பண்ணி அதோட சிக்னலை வந்து இதுக்கு அனுப்பும், நம்மளுடைய பேனலுக்கு அனுப்பும். பேனலில் அனுப்பும்போது சீக்கிரமாக வந்து உங்களுக்கு டிடெக்ஷன் ஆகி இது வந்துட்டு இதாகும். கரெக்டுங்களா. இது வந்துட்டு நீங்கள் இந்த படத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும் இந்த ஹைட்டில் இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த டிடெக்டரை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்க்க போகிறது டிடெக்டரோட உங்களுக்கு ஹைட்டும் அது கவரேஜ் எவ்வளோ கவரேஜ் பண்ணும், ஒரு டிடெக்டரோட கவரேஜ் ஏரியா எவ்வளோ, அதுவும் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு ஹீட் டிடெக்டர்னு வச்சிங்களேன், ஹைட்டு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்துட்டு மேக்ஸிமம் வந்து 7.5 மீட்டரில் வந்து கவரேஜ் ஆகும். அதே ஸ்மோக் டிடெக்டர் இருந்தால் 12 மீட்டர் வரைக்கும் உங்களுக்கு கவரேஜ் ஆகும். அதோட வித் கவரேஜ் பார்த்தீங்கன்னா ஸ்மோக் டிடெக்டர் வந்து 7.5 மீட்டர் மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணும். அதே பார்த்தீங்கன்னா ஹீட் டிடெக்டர்னால் 5.3
மீட்டர் வந்து மேக்ஸிமம் கவர் பண்ணும். இந்த கவரேஜை வச்சு தான் வந்து டிசைனர் வந்து அதை வந்து டிசைன் பண்ணுவாங்க. அதாவது ஒரு டிடெக்டருக்கு இன்னொரு டிடெக்டருக்குள்ள இடைவெளி, அதுக்கப்புறம் ஒரு பில்டிங்கோட ஸ்கொயர் ஃபீட்டோட ஃபுல் அளவு, அதை வச்சு உங்களுக்கு அதோட டிசைன் வந்து ஒன்று ஒன்று அமைப்பாங்க. அமைச்சு காரிடாரில் எவ்வளோ ஸ்மோக் டிடெக்டர் வைக்கணும், அது எந்த அளவில் இருக்குது, காரிடோட அளவை வச்சு அதை மெஷர் பண்ணி அதுக்குள்ளே எத்தனை டிடெக்டர் வந்து செட் ஆகும், அது எவ்வளோ கவரேஜ் ஏரியா, இது எல்லாமே வந்து கரெக்டாக வந்துட்டு கவர் பண்ணி அவங்க வந்து டிசைன் பண்ணி நமக்கு தருவாங்க. இதை வந்து டிசைன் பண்ணுறதுக்கு டிசைன் டீம், ஸ்பெஷல் டிசைன் டீம் இருக்குது. இதை பற்றி நீங்கள் படிக்கணும்னா கூட படிக்க முடியும். இது வந்து ஆட்டோ காலில் படிக்க முடியும். இதுக்குன்னு தனியாக கோர்சஸ்லாம் இருக்குது, அதை பற்றி நீங்கள் படிக்க முடியும். அதுக்கு படிக்கணும்னா உங்களுக்கு டெக்னிக்கல்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கணும். டெக்னிக்கல்ஸ் நார்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து நீங்களே வந்து ஒரு டிசைன் டீமில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி தான் நான் இதில் வந்து கரெக்டாக நான் உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருக்கேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஃபயர் கண்ட்ரோல் பேனலை பற்றி நான் இது பண்ணியிருக்கேன், ஒரு ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா ஃபயர் கண்ட்ரோல் பேனலில் என்னென்ன வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க, என்னென்ன டிவைஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க எப்படின்றது ஒரு சின்ன சாம்பிள் மாரி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை வச்சு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக இது பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் இதை பற்றி நம்ம நிறைய தெளிவாக பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.